பீகார் மாநிலத்தில் தேர்தல் முடிந்த பிறகு அம்மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் வேலைக்காக வெளி மாநிலங்களுக்கு செல்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்த வீடியோ வெளியாகியுள்ளது. பாட்னா ராஜேந்திர ரயில் நிலையத்தில் பீகார் தொழிலாளர்கள் நீண்ட வரிசையில் இருப்பதும் அப்போது தள்ளுமுள்ளி ஏற்பட்டு போலீசார் தடியடி நடத்திய காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இதனை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள ஆர்ஜேடி கட்சி பீகார் தொழிலாளர்கள் வேலைக்காக வெளி மாநிலங்களுக்கு செல்வது எப்போது நிறுத்தப்படும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் 20 ஆண்டுகளாக அளித்த தேர்தல் வாக்குறுதி என்ன ஆனது என்றும் ஒவ்வொரு முறை தேர்தலின் போதும் பீகார் தொழிலாளர்கள் வேலைக்காக வெளிமாநிலங்களுக்கு செல்வதை நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதும் என்ன ஆனது என்று கேள்வி எழுப்பியுள்ளது.